சன் வாட்டர் ஹீட்டருங்கிறதுக்கு பிளம்பர், எலக்ட்ரிஷியன், 3 பேஸ் எதுவுமே தேவையில்லைங்க. ஒரு வாட்டர் ஹீட்டர்னா என்னென்ன தேவை இருக்கோ அது நமக்கு தேவையில்லை. இப்போ நம்ம பிளம்பர் எலக்ட்ரிஷியனாக மாற்ற முடியாது. ஆனால் நம்ம ஹீட்டருக்கு ஒரே ஒரு ஆனிச்சு மாட்டர் தாங்க. இன்னொரு விஷயம்னா டேப்பு ஃப்ளக் இருந்தால் போதும். நம்ம வீட்டில் பாத்ரூமில் டேப் இருக்கு இல்லைங்களா, உங்களுக்கு இந்த மாதிரி 1.5 மீட்டர் ஓஸ் கொடுத்துரும், பெரிய ஓஸ் இந்த மாதிரி லென்த் கொடுத்துருவோம். பைப்பில் நம்ம சொருவிட்டு ஃபஸ்ட்டு தண்ணி திறந்து விடுங்க. நார்மல் வாட்டர் தான் வெளியே வருங்க. அதுக்கப்புறம் ஃப்ளக் இன் பண்ணி ஆன் பண்ணிக்கலாம், சுவிட்ச் போட்டுவாங்க. இதில் எப்பவுமே ஒர்க்கிங் வந்து க்ரீன் தான், ரெட் லைட் எரியாதுங்க. ரெட் லைட் எப்போ எரியும்னா டேங்கில் தண்ணி இல்லை, சுவிட்ச் ஆஃப் பண்ணாமல் நிறைய பைப் அடைக்கிறீங்க, அந்த மாதிரி நேரத்தில் க்ரீன் ஆஃப் ரெட்டு எரிஞ்சிடும். ரெட்டு வச்சு அதை ரீஸ்டார்ட் பண்ணிக்கலாம். மற்றபடி ஷாக் அடிக்கிறது, உப்பு அடைக்கிறது, தண்ணி தொட்டு பார்க்கலாம். ஹீட் அதிகமாக இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் மேலே தண்ணி படலாம். அதாவது பாத்ரூமில் நம்ம ஷோல்டர் ரைட்டில் மாட்டிக்கோங்க, இந்த ஹைட்டில் மாட்டிக்கோங்க. குளிக்கலாம் இந்த ஒயரிங்கில் படாமல் இருக்கிறதுக்கு. இது நான் ஆல்ரெடி ஃப்ளக்கு கொடுத்துருப்பீங்க. ஃப்ளக்கு 1.5 மீட்டர் ஒயர் ஓஸரும் வந்துடும், 1.5 மீட்டர் ஒயர் வந்துடும். ஸோ ட்ரிங்கிங் பர்பஸ் யூஸ் பண்ணுறது நம்ம ஹீட்டர் மட்டும் தான் பண்ண முடியும். ஏன்னா காப்பர் எலமெண்ட் தெர்மோஸ்டாட் ஃபிட் பண்ணியிருக்கோம். 50